கர்த்தரோடு இருக்கிறார். ஆக நாமும் இருக்கிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்க ஒரு பெரிய செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யோபுல 2:11 அவனோட நண்பர்கள் எல்லாரும் பார்க்க வர்றாங்க. எலிகு, எலிபாஸ், அதுக்கப்புறம் சோப்பார், இவங்க 3 பேர் வர்றாங்க. கிட்டத்தட்ட 20-25 அதிகாரத்துல பார்த்தோம்னா யோபுவை போட்டு பாடாப்படுத்துவாங்க. அதெல்லாம் நம்ம அதிகாரத்துல படிச்சிருக்கோம். ஆனா தேவனே ஒரு நிமிஷத்துல என்ன பண்ணிடுறாருன்னா, ஒரு நேரத்துல 42வது அதிகாரத்துல வர்றாரு. என்னோட உத்தமனும் சன்மார்க்கமான யோபுகிட்ட நீங்க அப்படி என்னத்தை கண்டீங்க? நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லி அவங்களுக்கு 7 கடாக்களையும் 7 காளைகளையும் சர்வாங்க தகன பலியிடுறதுக்கு யோபுகிட்ட அனுப்பி விடுறாரு. அவங்க அப்படியே போறாங்க. யோபுகிட்ட போய் சொல்றாங்க. யோபு அடுத்த நிமிஷம் அவங்களுக்காக ஜெபிக்கிறான். அவங்களுக்காக சர்வாங்க தகன பலி பண்றான். இந்த சர்வாங்க தகன பலியும் ஜெபிக்கவும் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா யோபுவோட சிறையிருப்பு மாறுது. நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போகும்போது தேவன் உங்களுடைய சிறையிருப்பை முழுவதுமா மாற்றுவார். உங்க தேவைகளை அவர் சந்திப்பார். அதனால மற்றவங்களுக்கு ஜெபம் பண்றதை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாரு. கர்த்தரோடு இருக்கிறார். ஆக நாமும் இருக்கிறோம். ஆமென்.